வணக்கம் நண்பர்களே. நம்ம இப்போ இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, வேளச்சேரியிலிருந்து பரங்கிமலை வரையிலான பறக்கும் ரயில் சேவையினுடைய தற்போதைய நிலை என்ன, இதனுடைய லேட்டஸ்ட் நியூஸ் என்ன, ப்ளஸ் இதனுடைய லைவ் அப்டேட் என்ன, இதற்கான டிலேக்கான மெயினான காரணம் என்ன, இது எல்லாத்தையும் பற்றியும் தான் இந்த வீடியோவில் நம்ம டீட்டெயிலாக பார்க்க போகிறாங்க. இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். சென்னை MRTS ஆனது இந்தியாவிலே இரண்டாவது MRTSன்னு சொல்லுவோம். அதாவது MRTSனால் ஃபஸ்ட்டு ஃபுல் ஃபார்ம் தெரிஞ்சுக்கோங்க, மாஸ் ரேபிட் டிரான்சிட் சிஸ்டம். அதை தான் வந்து நம்ம MRTSன்னு ஷார்ட்டாக சொல்லுவோம். இது இந்தியாவினுடைய இரண்டாவது இதுன்னு சொல்லலாம். அதே போல் உங்களுக்கு ஸ்ட்ரைட்டாக பார்த்திங்கன்னா தெரியும், ஒரு பாலம் ஒன்று இருக்குது, அதாவது ஒரு சப்வே ஒன்று இருக்குது, அதாவது RUBன்னு சொல்லுவோம், ரோடு அண்டர் பிரிட்ஜ்னு சொல்லுவோம். ஸோ இதுதான் தில்லை நகரனுடைய சப்வே அப்படின்னு சொல்லி நமக்கு தெரிஞ்சிருக்கோம். ஸோ இப்போ நம்ம எக்ஸாக்டாக இதில் யூட்டர்ன் பண்ணி இந்த பாலம் ஸ்டார்ட் ஆகிற இடத்துலேருந்து, அதாவது இன்னும் கொஞ்சம் பிட் அவங்க பண்ண வேண்டியது இருக்குது, பட் ஆனால் இதில் ஸ்டார்ட் ஆகிற இடத்துலேருந்து அப் டு வேளச்சேரி வரைக்கும் நம்ம போகிறோம். ஸோ உங்களுக்கு இந்த பில்லர் தெரியும், பார்த்திங்கன்னா தெரியும். ஸோ இதுதான் இன்னும் இவங்க கனெக்ட் பண்ணாமல் இருக்காங்க. ஸோ இதுக்கப்புறம் இன்னொரு 500 மீட்டர்ஸும் அவங்க கனெக்ட் பண்ணலை. ஸோ உங்களுக்கு இதுதான் பல வருடங்களாக இப்படியே தான் இருக்கும். இதுவும் நம்ம பார்த்துருந்துருப்போம். இதுக்கப்புறம் இதில் எந்த ஊருக்குமே இதில் நடக்கலை. இப்போ நம்ம சென்னை MRTSனுடைய ஒரு பேசிக்கான ஹிஸ்ட்ரி பற்றி நம்ம இப்போ இந்த வீடியோவில் பார்க்கலாம். அதாவது சென்னை MRTSை பொறுத்த வரைக்கும் 2 ஃபேஸில் பண்ணிகிட்டு இருக்காங்க. அதாவது ஃபேஸ் 1 ஆனது சென்னை பீச்சிலிருந்து மயிலாப்பூர் வரைக்கும் சுமார் 9 கிலோமீட்டர் தூரத்தை 260 கோடி ரூபாய் மதிப்பீட்டில் கட்டப்பட்டிருந்தது. இது மக்களுடைய பயன்பாடிற்கு 1997 வந்தது. அதே போல் ஃபேஸ் 2 ஆனது மயிலாப்பூரிலிருந்து வேளச்சேரி வரைக்குமான 11 கிலோமீட்டர் தூரத்தை 665 கோடி ரூபாய் மதிப்பீட்டில் அது வந்து கட்டப்பட்டது. இது மக்களுடைய பயன்பாடிற்கு 2007 வந்தது. அதே போல் ஃபேஸ் 2 எக்ஸ்டென்ஷன் ஆனது வேளச்சேரியிலிருந்து சென்ட் தாமஸ் மவுண்ட் வரைக்கும், அதாவது 3 கிலோமீட்டர் தூரத்தை சுமார் 489 கோடி ரூபாய் மதிப்பீட்டில் வந்து கட்டப்பட்டு வருகிறது. எப்போன்னா ஒரு மோர் தென் 10 இயர்ஸ்னே நம்ம சொல்லலாம், 10 இயர்ஸ்க்கு மேலவே கூட சொல்லலாம். ஏன்னா இதனுடைய ஆக்சுவல் டெலிவரி டேட் எப்போது முடிக்க வேண்டியதுன்னா 2010 இது முடிஞ்சிருக்க வேண்டியது, ஆனால் இப்போது வரைக்கும் அது முடியல. ஸோ இப்போதைக்கு இருக்கிற கரண்ட் டேட் என்ன சொல்லியிருக்காங்கன்னா 2021 இந்த ப்ராஜெக்டானது கம்ப்ளீட் செய்யப்பட்டு விடும் அப்படிங்கிற மாதிரி அவங்க சொல்லியிருக்காங்க. அதே போல் இந்த ஃபேஸ் 3 கன்ஸ்ட்ரக்ஷன் ஆனது 3 ஸ்டேஷன்ஸ் தான் இருக்கும். 3 கிலோமீட்டர் 3 ஸ்டேஷன். என்ன ஸ்டேஷன்லாம்னா அங்கேருந்து வேளச்சேரியிலேருந்து வந்தோன்னா புழுதிவாக்கம், ஆதம்பாக்கம், சென்ட் தாமஸ் மவுண்ட், இந்த 3 ஸ்டேஷன் 3 கிலோமீட்டர் கனெக்ட் பண்ணுறது தான். கிட்டத்தட்ட 10 கிலோமீட்டரில் பெரிய பிரச்சனைகள்லாம் நடந்துகிட்ருக்கு. அது எல்லாமே நான் இதில் சொல்கிறேன், இதுக்கு என்ன காரணம்னு சொல்லிட்டு. ஸோ இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும், இதில் வேலை நடந்துகிட்ருக்கு இதனுடைய ரயில்வே ஸ்டேஷனுக்கு. இந்த ரயில்வே ஸ்டேஷன் ஆனது ஆதம்பாக்கம் ரயில்வே ஸ்டேஷன் சொல்லி நம்ம சொல்லுவோம். ஸோ இதனுடைய வேலைகள் வந்து ஆல்மோஸ்ட் முடிச்சிட்டாங்க. இந்த ஸ்டேஷன்ஸ்க்கான பணிகள் எல்லாத்தையுமே முடிச்சிட்டாங்க. இந்த ஸ்டெச்சில் இருக்கிறதெல்லாம் நீங்கள் பார்த்துருப்பீங்க, முன்னாடியே முடிச்சிட்டாங்க. ஆனால் உங்களுக்கு ரைட் சைட்லேயும் சரி, அதே போல் லெஃப்ட் சைட்லேயும் சரி, அதனுடைய ஸ்டேஷனுக்கான கனெக்டிவிட்டி தான் இப்போ ஒர்க்கு நடந்துகிட்ருக்கு. ஸோ இதனுடைய வேலைகள் அப்படின்னு சொல்லி பார்த்தோன்னா ரொம்ப ஸ்பீடுன்னு சொல்ல முடியாது. ஏன்னா மக்கள் பார்த்திங்கன்னா, அதாவது அங்கே வேலை செய்கிறவங்க ஓரளவு க்ரௌடில் அவங்க வேலை பண்ணிட்டு தான் இருக்காங்க. ஸ்டேஷன்ஸை வந்து பக்காவாக ரெடி பண்ணிட்டு வந்துட்டுருக்காங்க. ஸோ அதெல்லாமே நீங்கள் இந்த வீடியோவில் நீங்கள் பார்க்கலாம். ஸோ நான் அதெல்லாமே நான் காமிச்சிருக்கேன். ஸோ இப்போ நம்ம ஆதம்பாக்கத்தினுடைய இதை வந்து நம்ம கடந்து போயிட்டுருக்கோம். ஸோ நான் ஆல்ரெடி சொன்ன மாதிரி இந்த 3 ஸ்டேஷன் ஆனது வெறும் சென்ட் தாமஸ் மவுண்ட், ஆதம்பாக்கம் மற்றும் புழுதிவாக்கம் வேளச்சேரியில் கனெக்ட் ஆகிறது. ஃபுல் அண்ட் ஃபுல் எலிவேட்டட் மாடலில் அவங்க வந்து கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணியிருக்காங்க. வேளச்சேரியில் மட்டும்தான் கிரேட் லெவலில் இது வந்து போகும். ஸோ இந்த லெஃப்ட்டில் நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும், இதனுடைய ஸ்டேஷன் பணிகள் வந்து நடந்துகிட்டு வருது. அதாவது ஆதம்பாக்கத்தினுடைய ஸ்டேஷன் பணிகள் வந்து இப்போ நடந்துகிட்ருக்கு. இப்போது இதனுடைய கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணுறது எல்லாமே யார், சென்னை MRTSோடது அப்படின்னா நம்மளுடைய சதர்ன் ரயில்வேஸ் அப்படிங்கிறது நம்ம யார் கேட்டாலுமே இதில் சொல்லுவோம். இப்போதைக்கு ஃபேஸ் 1 மற்றும் ஃபேஸ் 2 ஆனது சுமார் 18 ஸ்டேஷன்ஸ் வந்து அங்கே இருக்குது. ஸோ இப்போது இதற்கான மொத்த காஸ்ட் அப்படின்னு சொல்லி பார்த்தோன்னா கிட்டத்தட்ட 1342 கோடி ரூபாய் கிட்ட இதற்கான செலவு, அதாவது சென்னை MRTSக்கான மொத்த மதிப்பீடாக இருந்ததுன்னு நம்ம சொல்லலாம். அதே போல் இதில் என்னதாங்க பிரச்சனை, ஏன் இவ்வளோ டிலே அப்படின்னு சொல்லி பார்த்தோன்னா, இதுக்கு வந்து முழுக்க நிலம் கையகப்படுத்துறதில்ல. அதுவும் குறிப்பாக ஒரு 500 மீட்டர், நான் ஃபஸ்ட்டு இந்த வீடியோவில் நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரிஞ்சிருக்கோம், ஒரு பில்லர்ஸில் பெயிண்ட் அடிக்காமல் ஒன்று இருந்திருக்கும். அதற்கு அடுத்தாற் போல் ஒரு 500 மீட்டர்ஸ் சென்ட் தாமஸ் மவுண்ட் வரைக்குமான அந்த கனெக்டிவிட்டிக்கான நிலம் கையகப்படுத்துறதுல தான் வந்து பெரிய சேலஞ்சஸ்னே சொல்லலாம். ஏன்னா 2008 இதற்கான பணிகளுக்கான இது எல்லாமே வந்து இனிஷியேட்டிவ் எடுத்துட்டாங்க. ஆனால் இது வரைக்கும் வந்துமே எதுவுமே நடக்கலை. ஏன்னா அந்த லேண்ட் ஓனர்ஸ் கிட்டத்தட்ட ஒரு 75 லேண்ட் ஓனர்ஸ் வந்து அவர்களுடைய நிலத்தை கொடுக்கறதுல பிரச்சனைகள் இருக்குது. அதுலேயும் குறிப்பாக அந்த நிலத்திற்கான இழப்பீடு தொகையில் தான் இங்கே பிரச்சனையே போயிட்டுருக்கு. அதற்காக அந்த 75 ஓனர்ஸுமே இதற்காக வந்து ஒரு வழக்கு கூட அவங்க பதிவு செஞ்சுருந்தாங்க நம்மளுடைய சென்னை உயர்நீதிமன்றத்தில். ஸோ அந்த கேஸ் ரொம்ப டிலே தான் இப்போ நிறைய பிரச்சனைகள் வந்துட்டு. அதை பற்றியும் நான் கொஞ்சம் பேசிக்கான டீட்டெயில்ஸ் நான் சொல்கிறேன். அது தவிர தில்லை நகர் ஃப்ளைஓவர் நான் ஆல்ரெடி சொன்ன மாதிரி 500 மீட்டர்ஸ் மட்டும் அதனுடைய டிஸ்பியூட்ஸில் இருக்குன்னே நம்ம சொல்லலாம்.
இப்போது ஒரு ஸ்டேஷன் உங்களுக்கு பார்த்தீங்கன்னா தெரியும். ஸோ நம்ம ஸ்ட்ரைட்டில் நாங்கள் பார்க்கலாம். அந்த ஸ்டேஷனுடைய பெயர் தான் வந்து புழுதிவாக்கம் அப்படின்னு சொல்லுவோம். இதாவது வேளச்சேரியிலேருந்து வந்தோம்னா இதுதான் இதில் ஃபஸ்ட்டு ஸ்டேஷனாக வரப்போகுது. ஸோ இதுலேயும் பார்த்தோன்னா ஆல்ரெடி இந்த ட்ராக் லேயிங் எல்லாமே வந்து அவங்க கம்ப்ளீட் பண்ணிட்டாங்க. ஸ்டேஷனுக்கான பணிகள் மட்டும்தான் அங்கே நடந்துகிட்ருக்கு. ஏன்னா ஸ்டேஷன் ஒர்க்கு வந்து 2021க்குள்ளே 2 ஸ்டேஷன்ஸ், அதாவது இந்த புழுதிவாக்கமும் சரி, அதே போல் நம்மளுடைய ஆதம்பாக்கம், இந்த 2 ஸ்டேஷனுமே வந்து கம்ப்ளீட் பண்ண போகிறதா அவங்க சொல்லியிருக்காங்க. ஸோ உங்களுக்கு இதில் லெஃப்ட் சைடில் பார்த்திங்கன்னா தெரியும். ஸோ இதனுடைய வேலைகள் வந்து நடந்துகிட்ருக்கும். ஸோ இது எல்லாமே கம்ப்ளீட் பண்ணிட்டாங்க. பெயிண்டிங்லேருந்து எல்லாமே கம்ப்ளீட் பண்ணிட்டாங்க. ஆனால் சின்ன சின்ன ஒர்க்ஸ் எல்லாமே வந்து அவங்க பண்ணிகிட்ருப்பாங்க. உங்களுக்கு நான் இந்த வீடியோவில் நீங்கள் பார்த்தீங்கன்னா கூட தெரியும். நான் ஒரு ரொம்ப பெரிய மேன் பவர் சொல்ல முடியாது, ஓரளவு ரீசனபிள் மேன் பவர் வச்சு ஒர்க் பண்ணிகிட்ருக்காங்க. அதே போல் இந்த ட்ராக் பொறுத்த வரைக்கும் இதனுடைய பணிகள் அப்படின்னு சொல்லி பார்த்தோன்னா சுமார் 75% பணிகள் வந்து அவங்க முடிச்சிட்டாங்க. அதிலும் குறிப்பாக நம்மளுடைய ட்ராக் லே பண்ணுறது, அதே போல் ரயில்வே ஸ்டேஷன்ஸ் வந்து கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணுறது, இது எல்லாமே அவங்க கம்ப்ளீட் பண்ணிட்டாங்க. அது தவிர அதனுடைய சிக்னல்ஸ், இப்போது மேலே நம்ம பாலத்தில் நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும், அதற்கான சிக்னல்ஸ் முதற்கொண்டு எல்லாமே வந்து சிக்னல் சிஸ்டம் எல்லாமே வந்து அவங்க கம்ப்ளீட் பண்ணிட்டதாகவும் அவங்க சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த வருடத்திற்கு, அதாவது 2020ற்கு நம்மளுடைய சதர்ன் ரயில்வே சுமார் 40 கோடி ரூபாய் இந்த ப்ராஜெக்டுக்காக வந்து அலோகேட் பண்ணியிருக்காங்க. அதன் அடிப்படையில் வேளச்சேரியிலிருந்து ஆதம்பாக்கம் வரைக்குமான பணிகள், அதாவது அந்த 40 கோடி ரூபாய் மதிப்பீட்டில் இப்போதைக்கு நடந்துகிட்டு இருக்குது அப்படின்னு சொல்லி நம்ம சொல்லலாம். அது தவிர இன்னும் கொஞ்சம் இன்டகிரேஷன்ஸ்லாம் வந்து அவங்க பண்ண போகிறதாகவும் அவங்க சொல்லியிருக்காங்க. அதை விட முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, 2021லேருந்து வேளச்சேரியிலிருந்து ஆதம்பாக்கம் வரைக்குமான ஒரு ஷட்டில் ட்ரெயின் சர்வீஸ் வந்து அவங்க ஆப்ரேட் பண்ண போகிறதா நம்மளுடைய சதர்ன் ரயில்வேஸ் தரப்பில் சொல்லியிருக்காங்க. ஏன்னா நம்மளுடைய சென்ட் தாமஸ் மவுண்டனுக்கான இட பிரச்சனை வந்து இன்னும் முடிவடைகிறதா தெரியல. ஏன்னா இதற்காக வெயிட் பண்ணுறோன்னு சொல்லி ஆல்மோஸ்ட் ஒரு 10 வருடங்களாக வெயிட் பண்ணிகிட்ருக்காங்க நம்மளுடைய சதர்ன் ரயில்வேஸ். ஆனால் நிலம் கையப்படுத்துறதுல நிறைய சேலஞ்சஸ் இருக்கிறதுனால இப்போதைக்கு ஒரு ஷட்டில் சர்வீஸ் வேளச்சேரியிலிருந்து ஆதம்பாக்கம் வரைக்கும், புழுதிவாக்கம் ஆதம்பாக்கம் வரைக்குமான ஷட்டில் சர்வீஸ் ரன் பண்ணுறது மூலமாக அங்கே இருக்கிற பேசஞ்சர்ஸ்க்கு வந்து கொஞ்சம் ஈஸியாக இருக்கும் அப்படிங்கிற மாதிரி அவங்க சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த திட்டமானது 2021லேருந்து இந்த ஷட்டில் சர்வீஸும் வந்து தொடங்கும். அதுக்குள்ளேயும் வந்து இந்த 2 ஸ்டேஷன்ஸ் பணிகளையும் சரி கம்ப்ளீட்டாக முடிவடையும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. உங்களுக்கு இதில் பார்த்தீங்கனாலே தெரியும், அந்த எலக்ட்ரிக் போல் எல்லாமே அவங்க கம்ப்ளீட் பண்ணிட்டாங்க. ஸோ இதுதான் கிரேட் லெவலில் இறங்க போகுது. ஏன்னா இப்போ நம்ம வேளச்சேரி வரப்போகிறோம். உங்களுக்கு ஸ்ட்ரைட்டாக பார்த்தீங்கன்னா கூட தெரியும், அந்த வேளச்சேரியில் இருக்கிற அந்த ஃப்ளைஓவரனுடைய ஷேப் தெரியும். ஸோ இதிலிருந்து அது கிரேட் லெவலில் வேளச்சேரி ஸ்டேஷன்ஸில் போய் நம்மளுடைய இந்த சென்னை MRTS வந்து முடியும். அதாவது இங்கேருந்து பார்த்தோன்னா ஃபேஸ் 2 எக்ஸ்டென்ஷன் இதிலேருந்து தொடங்கும்னு கூட நம்ம சொல்லலாம். இந்த இடத்துல எக்ஸாக்டாக இந்த எலிவேட்டட் ஃப்ளைஓவர் வந்து ஃப்ளாட்டாக கிரேட் லெவலில் வந்து பயணிக்கும். இது வந்து வேளச்சேரி ரயில்வே ஸ்டேஷன் வரைக்கும் கிரேட் லெவலில் தான் அது போகும். அது தவிர நம்மளுடைய 2021 ஆதம்பாக்கம் வரைக்குமான ஷட்டில் ட்ரெயின் சர்வீஸை வந்து ரன் பண்ணுறதுக்காக, அதிலும் குறிப்பாக இந்த 2 ட்ராக்லையும் ரன் பண்ணுறதுக்கான எல்லா விஷயங்களையும் நம்மளுடைய ரயில்வே தரப்பில் முடிச்சிட்டாங்கன்னு சொல்லியிருக்காங்க. அதிலும் குறிப்பாக கிராஸ் ஓவர் ஃபெசிலிட்டியை வந்து விஜயநகர், அதாவது நம்மளுடைய வேளச்சேரி ரயில்வே ஸ்டேஷன் பக்கத்தில் அவங்க பண்ணிட்டதாகவும் வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும், இந்த ஃப்ளைஓவர் தான் வேளச்சேரியிலேருந்து தாம்பரம் ஈஸ்ட் போகிறதற்கான இந்த ஒரு ஃப்ளைஓவர். ஸோ உங்களுக்கு ஸ்ட்ரைட்டாக பார்த்தீங்கன்னா தெரியும், இதுதான் வேளச்சேரியினுடைய ரயில்வே ஸ்டேஷன், MRTSனுடைய ரயில்வே ஸ்டேஷன் அதுதான். இப்போ இதனுடைய கரண்ட் அப்டேட் என்ன அப்படின்னா, வேளச்சேரியிலிருந்து புழுதிவாக்கம் ஆதம்பாக்கம் போன்ற ஸ்டேஷன் வரைக்கும், அதாவது அதனுடைய சர்வீஸ் வந்து அது வரைக்கும் ஆதம்பாக்கம் வரைக்குமான சர்வீஸை ஜனவரி 2021லேருந்து தொடங்கப்படும். அதாவது ஷட்டில் ட்ரெயின் சர்வீஸஸ் வந்து தொடங்கப்படும்ங்கிற மாதிரி நம்மளுடைய தெற்கு ரயில்வே சார்பில் சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் பரங்கிமலை வரைக்குமான ஒரு 500 மீட்டருக்கான நிலம் கையப்படுத்தல நிறைய சேலஞ்சஸ் இருக்கிறதுனால அது வந்து இப்போதைக்கு எப்போ நடக்கும் அப்படிங்கிறது யாருக்குமே ஒரு ஐடியா இல்லைன்னே சொல்லலாம். ஏன்னா இப்போதைக்கு ரீசெண்டாக நம்மளுடைய CMDA கூட இதற்கு தொடர்பாக ஒரு கேஸ் வந்து சுப்ரீம் கோர்ட்டில் ஃபைல் பண்ணியிருக்காங்க. என்ன ஃபைல் பண்ணியிருக்காங்கன்னா, ஹைகோர்ட்டில் கொடுத்த ஆர்டருக்கு வந்து ஸ்டே ஆர்டர் வாங்குறதுக்காக ஒரு வழக்கு தொடுத்திருக்காங்க. ஏன்னா நம்மளுடைய ஹைகோர்ட்டில் வந்து இதற்கான தீர்ப்பை வந்து மார்ச் 2019 வெளியிட்டிருந்தாங்க. அந்த தீர்ப்பில் அவங்க என்ன சொல்லியிருந்தாங்கன்னா, நில உரிமையாளர்களுக்கு, அதாவது குறிப்பாக ஒரு 75 நில உரிமையாளர்களுக்கான அதிகபட்ச காம்பன்சேஷனை வந்து வழங்க வேண்டும் அப்படிங்கிறத அவங்களுடைய தீர்ப்பாக சொல்லியிருந்தாங்க. நம்மளுடைய தமிழக அரசானது 2 கோரிக்கைகளை நம்மளுடைய சுப்ரீம் கோர்ட்டில் முன்வைக்கிறாங்க. முதலாவதாக லேண்ட் அக்விசிஷன் ஆக்ட் ஆஃப் 1894 படி தான் நாங்கள் இழப்பீடு தொகையை வழங்குவோம் அப்படிங்கிற மாதிரி அவங்க சொல்கிறாங்க. அதன் அடிப்படையில் சென்ட் தாமஸ் மவுண்டில் இருக்கிற இந்த 500 மீட்டருக்கான இதில் எவ்வளோ வேல்யூ கொடுப்பாங்க அப்படின்னா, ஒரு ஸ்கொயர் ஃபீட்டுக்கு 1912 ரூபாய் தான் கொடுப்பாங்க சொல்லியிருக்காங்க. ஸோ இது கொஞ்சம் கூட ஃபேர் கிடையாது அப்படிங்கிறது நம்ம எல்லாருக்குமே தெரியும். ஆனால் அவர்கள் இதில் ஸ்டெபனாக இருக்காங்க. அது தவிர இரண்டாவதாக ஒவ்வொரு இடத்திற்கு ஒவ்வொரு வேல்யூ தருவோம் அப்படிங்கிற மாதிரியும் சொல்லியிருக்காங்க. ஏன்னா மெயின் ரோட் பக்கத்தில் இருக்கிற இடத்திற்கு ஒரு வேல்யூவும், அதே போல் கொஞ்சம் உள்ளே இருக்கிறதுக்கு இன்னொரு வேல்யூவும் இருக்கும் அப்படிங்கிற மாதிரி அவங்க சொல்லியிருக்காங்க. இது எல்லாமே வந்து நம்மளுடைய CMDA தரப்பில் ஒரு குழு நியமிச்சிருந்தாங்க கடந்த வருடத்தில்.
அந்த குழுவின் ரெக்கமெண்டேஷன் அடிப்படையில் இந்த இழப்பீட்டுத் தொகையை வந்து வழங்குவோம் அப்படிங்கிற மாதிரி அவங்க சொல்லியிருக்கிறாங்க. ஸோ இதுதான் வந்து நம்மளுடைய தமிழக அரசு ஒத்துக்காததற்கு காரணம். ஆனால் அங்கே இருக்கிற அந்த 75 லேண்ட் ஓனர்ஸ் வந்து என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, அது மட்டும் இல்லாமல் நம்மளுடைய சென்னை உயர்நீதிமன்றத்தின் தீர்ப்பும் அதுதாங்க. நம்மளுடைய புதிய நிலம் கையகப்படுத்துகிற சட்டத்தின்படி இவர்களுக்கான இழப்பீடானது ஒரு ஸ்கொயர் ஃபீட்டுக்கு 4500 ரூபாய் தரப்பட வேண்டும் அப்படிங்கிறது தான் அதனுடைய தீர்ப்பாகவும் இருந்தது. ஸோ இப்போது அங்கே இருக்கிற மக்களினுடைய எதிர்பார்ப்பு என்னவாக இருக்குது அப்படின்னா, அதிலும் குறிப்பாக இந்த 500 மீட்டரில் இருக்கிற மக்களானது ஒன்று எங்களுக்கு இந்த ப்ராப்பர்ட்டியை கொடுங்க, அப்படி இல்லைன்னா அதற்கான இழப்பீட்டு தொகையை உடனே கொடுங்க அப்படிங்கிற மாதிரி தான் அவங்க சொல்கிறாங்க. ஏன்னா 4500 ரூபாய் ஒரு ஸ்கொயர் ஃபீட் அப்படிங்கிறது தான் இப்போ இருக்கிற ரீசனபிளான மார்க்கெட் வேல்யூ அப்படின்னு சொல்லி தான் நம்ம சொல்லலாம். ஸோ இதனுடைய கோரிக்கையை நம்மளுடைய அரசு கன்சிடர் பண்ணால் மட்டுமே இதனுடைய விடிவு காலம் இருக்கும். இவங்க வந்து இன்னும் கேஸ் மேலே கேஸ் போட்டுட்டு இருந்தாங்கன்னா இதற்கான சொல்யூஷனும் கிடைக்காது, இதனுடைய சேவையும் கிடைக்கிறதுல பொதுமக்களுக்கு கண்டிப்பாக ஆல்ரெடி நமக்கு டிலே தான் ஆகும். ஏன்னா ஆல்ரெடி நமக்கு 10 வருடங்களுக்கு மேலாக நம்ம போயிட்டோம். இன்னும் இதில் டிலே ஆகிறதுக்கான வாய்ப்புகள் தான் அதிகமாக இருக்குது அப்படிங்கிற மாதிரி தான் சொல்லலாம். ஸோ இந்த வீடியோ உங்கள் எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் நம்மளுடைய சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தேங்க்யூ ஃபார் வாட்சிங்.